ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறது குழந்தைகளுக்கு ஈஸியாக எவ்வாறு சளி இருமல்ல இருந்து நிவாரணம் பெறுவது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெமெடி செய்ய எங்களுக்கு ஒரே ஒரு பொருள் மட்டும் போதும். அதுதான் கொத்தமல்லி, கோரியண்டர் சீட்ஸ். இது எங்களோட முன்னோர்கள் பயன்படுத்திய ஒரு சிறந்த கைமருந்து. அது மட்டுமல்லாமல் கொத்தமல்லியில் வைட்டமின் சி இருப்பதால் இலகுவாக சளி இருமல் போன்ற நோய்களுக்கு நிவாரணியாக அமையும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது எவ்வாறு தயாரிப்பதுன்னு இப்போ பார்க்கலாம். இது தயாரிப்பது மிகவும் ஈஸி ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு தேவையானது 2 டேபிள் ஸ்பூன் வறுத்த கொத்தமல்லி, அதோட 2 கப் வாட்டர். இதில் கொத்தமல்லியோட 2 கப் வாட்டரை எட் பண்ணி ஒரு பாத்திரத்தில் இட்டுக்கோங்க. அது நல்லா கொதித்து அந்த 2 கப் தண்ணி 1 கப் ஆற வரைக்கும் நல்லா கொதிக்க வைங்க. அது நல்லா கொதித்து வந்த பிறகு ஒரு கப்பில் வடிகட்டி கொள்ளுங்க. அந்த வடிகட்டிய 1 கப் கொத்தமல்லி தண்ணியை நன்றாக ஆற வச்சு கொள்ளுங்க. ஆற வைத்த கொத்தமல்லியை உங்களோட குழந்தைகளுக்கு ஈஸியாக அவங்க குடிக்கணும்டா அதோட நாட்டு சர்க்கரை எட் பண்ணிக்கொள்ளுங்க. இப்படி நீங்கள் உங்களை குழந்தைகளுக்கு கொடுத்தா அவங்க ஈஸியாக அதை குடிப்பாங்க. இப்படி ஒரு நாளைக்கு 2 தடவை குடிக்க வைங்க. இப்படி குடித்தா 2 டேஸ்லேயே உங்களோட குழந்தைகளுக்கு சளி குணமாகிறத கண்கூடாக உங்களுக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த ரெமெடியை கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ